வணக்கம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோட இறுதி பகுதியில் கன்ஃபார்மாக ஆன்லைன் ஹெலிகாப்டர் டிக்கெட்டு எடுக்கக்கூடிய டிப்ஸும் ட்ரிக்ஸையும் கொடுத்துருக்கோம். வணக்கம். இன்னைக்கு நம்ம என்னதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெலிகாப்டர் மூலயமா கேதார்நாத் பயணம் போகிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் நான் கொடுக்குறேன். என்னோட ஸ்க்ரீனை அவங்க கூட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். கேதார்நாத்துக்கு ஹெலிகாப்டர் மூலமாக போகக்கூடிய பயணங்கள், அதுக்கு டிக்கெட் நம்ம பதிவு பண்ணதுக்கு தேவையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அதை பண்ணுறது மூலமா நமக்கு கன்ஃபார்ம்டான டிக்கெட் எப்படி கிடைக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொகுத்து வழங்குவது செல்வராஜ், மூத்த பயண ஆலோசகர், ஸ்கை ரூட் டிராவல், மார்க்கம் ரோட், டொரண்டோ. வணக்கம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேதார்நாத் சிறப்பு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, கேதார்நாத்தில் இருக்கிற லிங்கம் வந்து ஜோதிலிங்கம். அதாவது இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்கங்கள்ல முக்கியமான ஒரு லிங்கம். ரொம்ப அதிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய லிங்கம் தான் இந்த கேதார் லிங்கம். நம்ம ராமேஸ்வரத்தை பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துக்கு சமமா, கடல் மட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய லிங்கம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 3583 மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஜோதிலிங்கம் தான் இந்த கேதார்நாத்ல. இதை பார்க்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கடினமான பயணம். இந்த தாமை பத்தி நம்ம தாம்னு சொல்றாங்க இல்லையா, சார்தாம், தோதாம், ஏக்தாம். தாம்னா வீடு, அதாவது சார்தாம் 4 படை வீடு, தோதாம் அப்படின்னாக்கி 2 படை வீடு, ஒரு தாம் அப்படின்னா அந்த ஒரு படை வீடு. 4 தாம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம என்னத்தெல்லாம் கவர் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத். இந்த 4 சேர்ந்ததுதான் நமக்கு 4 படை வீடுகள் எமயமலையில். அதே மாதிரி நமக்கு வந்து 2 தாம்னு பார்த்துட்டீங்கன்னா கேதார்நாத், பத்ரிநாத் 2யும் 2 தாம் அப்படின்ட்டு எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு தாம்னு சொன்னீங்கன்னா பத்ரிநாத் எடுத்துக்குவாங்க, விஷ்ணுவோட ஆலயம். அதே மாதிரி கேதார்நாத் எடுத்தீங்கன்னா சிவனோட ஆலயம். ஆக இந்த 4 தாம் தான் முக்கியமா இருக்கு. அதுல நம்ம இப்போ இந்த வீடியோல பதிவுல அதிகமா முக்கியமா பார்க்கக்கூடியது கேதார்நாத் பயணம். அதுவும் ஹெலிகாப்டர் மூலமா ரொம்ப எளிதா கன்ஃபார்ம்டு டிக்கெட்டா போட்டு எப்படி போகணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க, இதுக்குரிய ரூட் எப்படி போடுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம ஊர்ல இருந்து வர்றவங்க டெல்லிக்கு வந்து ஃப்ளைட்ல வந்துடலாம். மார்னிங் வந்துடணும். 10 மணி 11 மணிக்கு முன்னுக்கூட்டி தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் இல்லைன்னா விமானம் மூலம் 11 மணிக்கு மேல வந்துட்டீங்கன்னா, இங்க இருந்து நீங்க சிறிய வாகனங்கள் எடுத்துட்டு ஹரித்வார் போய் சேர்ந்துடணும் முதல் நாள். அங்க இருந்து 2வது நாள் வந்து குப்துகாசி, 3வது நாள் வந்து கேதார்நாத் பயணம் ஹெலிகாப்டர் மூலமா போயிட்டு வரணும். 4வது நாள் திரும்பி அங்கிருந்து கிளம்பி ரிஷிகேஷ் வரணும், ஹரித்வார் வரணும், ஹரித்வார்ல இருந்து திரும்ப மொத்தம் 5 நாள்ல இந்த ஒரு பயணத்தை மட்டும் முடிக்கலாம். கேதார்நாத்துக்கு ஹெலிகாப்டர் மூலம் போயிட்டு வந்தாலும் 5 நாளில அந்த பயணத்தை முடிக்கலாம். அடுத்தவர்கள் இதுல பார்க்கணும்னா ட்ரக்கிங். இதுல வந்து நடந்து போறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நடந்து போறதை நாங்க ஒரு நாளும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. ரொம்ப கடினமான பயணம். அதனால நாங்க வந்து என்ன சொல்லணும், ஒண்ணு ஹெலிகாப்டருக்கு புக் பண்ணிட்டு நீங்க ஹெலிகாப்டர் டிக்கெட் கிடைத்ததுக்கு அப்புறம் விமான பயணச்சீட்டை போடுங்க, அதுக்கப்புறம் உள்ள புக்கிங்க பண்ணுங்க. இல்லை அப்படின்னாக்கி நீங்க வந்து குதிரை எடுத்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்ல ஆப்ஷன் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெலிகாப்டர் வந்து மொத்தம் இந்த வருஷம் வந்து இந்தியன் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தது வந்து 9 ஹெலிகாப்டர். 9 ஹெலிகாப்டர் எங்க இருந்தெல்லாம் அவங்க பயணத்தை தொடங்குறான்னு கேட்டீங்கன்னா, பாட்டா அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 4 ஹெலிகாப்டர் ஃப்ளை பண்ணுது. சிரிசிங்கிற இடத்துல இருந்து 2, அதுக்கப்புறம் குப்தகாசில இருந்து ஒரு 2, மொத்தம் 9 ஹெலிகாப்டர் போகுது. இந்த பயணத்து சீட்டுகளை எப்படி எடுக்கணும், என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக இந்த பயணத்தை தொடங்கும் போது கொஞ்சம் பதட்டப்படாம போகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கேதார்நாத் வந்து ரொம்ப உயரமான இடத்துல இருக்கிறதுனால ஹை ஆல்டிடியூட் சிக்னஸ் அப்படின்ட்டு வரும். ஏன்னா மூச்சு வாங்குறது, தலைவலி வருது, வயிற்று வலி வர்றது, இதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் வந்து பதட்டப்படாம மெதுவா ஒரு நாள் அங்க தங்கி இருக்கோம். அதனால அந்த சீதோஷ்ணத்துக்கு தகுந்தாக்குல நம்ம பழகிடுவோம் தன்னாலவே. அதுக்கப்புறம் வந்து அக்கமடேஷன் வந்து பாத்தீங்கன்னா, அக்கமடேஷனுக்கு வந்து அந்த உத்தரகாண்ட் மாநிலத்துல எங்கேயுமே ஒரு குறைவு கிடையாது. ஹரித்வார், ரிஷிகேஸ்வரா நல்ல ஹோட்டல்கள் இருக்கு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஹோட்டல்கள் இருக்குது. நீங்களே பதிவு பண்ணிக்கிடலாம். இல்லைனாக்கி நல்ல புகழ்பெற்ற டிராவல் ஏஜென்சி மூலமாகவும் நீங்க பதிவு பண்ணியும் போகலாம். அதுக்கப்புறம் கேதார்நாத் தர்ஷன் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னாக்கி, இங்க இருந்து போயிட்டு போன உடனே கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும். இப்போ வந்து நம்ம போகக்கூடிய அக்டோபர், நவம்பர் மாசம் எடுத்துட்டீங்கன்னா கூட்டம் கொஞ்சம். டெம்பிள் எப்பெல்லாம் ஓப்பனா இருக்கும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மே, ஜூன்ல ஓப்பனா இருக்கும். அந்த டயத்துல வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால அந்த காலகட்டங்களை தவிர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 15 வரை உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். கூட்டங்கள் குறையா இருக்கும். நல்லா தரிசனம் பண்ணிட்டு வரலாம். குளோத்திங்லாம் என்னது எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, துணிமணிகள் வந்து ரொம்ப கம்மியா கொண்டு போங்க. கண்டிப்பா ஒரு ரெயின் கோட் வச்சிருக்கணும். குளிருக்கு தகுந்தாக்குல ஜெர்கின் அந்த ஜாக்கெட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல ஷூ போட்டுட்டு போங்க. தண்ணி வந்து எப்பவும் கூட வச்சிருக்கணும் குடிக்கிறதுக்கு. அடிக்கடி தண்ணி குடிச்சுக்கிட்டே இருங்க. பெஸ்ட் டைம் விசிட்னு பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி மே, ஜூன், அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர், அக்டோபர். நல்ல டைம்ட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்ப நம்ம கேதார்நாத்க்கு ஆன்லைன்ல டிக்கெட்டை எப்படி புக் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இது புக்கிங் ப்ராசஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து முதலாக வந்து இவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம யாத்ரா என்னைக்கு போறோம், எத்தனை பேர் போறோம் அப்படின்ட்டு ஒரு யாத்ராவோட பாஸ் ஒன்று நம்ம கிரியேட் பண்ணணும். அதுக்கான வெப்சைட் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் வந்து அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்க அதுல போனீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த யாத்ரா பாஸோட நம்பர் கிடைக்கும். எந்த தேதி நீங்க போறீங்க, எத்தனை பேர் போறீங்க, அதுல நடந்து போறதுக்கு ஆசைப்படுறீங்களா, இல்ல கார்ல போறீங்களா, ஹெலிகாப்டர்ல போறீங்களா கேட்பாங்க. எல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம். நீங்க வந்து என்னைக்காவது ஐஆர்சிடிசில வந்து ட்ரெயினுக்கு டிக்கெட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெலிகாப்டர் டிக்கெட் பண்றது ரொம்ப சிம்பிளா இருக்கும். மேடு ஈஸியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்காக இந்த 1 செப்டம்பர்ல இருந்து 30 செப்டம்பர் வரை டிக்கெட் ஆல்ரெடி ஓபன் பண்ணிட்டாங்க. ஓபன் பண்ணி என்னைக்கு ஓப்பன் 22ஆம் தேதி ஓபன் பண்ணாங்க ஆகஸ்ட் மாசம். அன்னைக்கே இந்த டிக்கெட் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிட்டு. இனி வந்து 1 அக்டோபர்ல இருந்து 30 அக்டோபர் வரை நீங்க ஓபன் பண்ணுவாங்க. அன்னைக்கு நீங்க புக் பண்றதுக்கு ரெடியா இருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் யாத்ரா அப்படிங்கிற அவங்க வெப்சைட்ல போயிட்டு உங்க பேரை பதிவு பண்ணி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடைக்காத எடுத்து வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்க ஹெலிகாப்டர் புக்கிங் பண்றதுக்கு ஐஆர்சிடியோட வெப்சைட்லயே நீங்க போயிட்டு ட்ரை பண்ணலாம். ஆனா அது வந்து வெப்சைட் என்னைக்கு ஓப்பன் ஆகுனா டிக்கெட் என்னைக்கு ஓப்பன் பண்றாங்களோ அன்னைக்கு தான் ஓப்பன் ஆகும். அதனால அந்த யாத்ரா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெடியா வச்சிருங்க. அதுக்கு அடுத்ததுல வந்து ஹெலிகாப்டரோட ரூட்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்னோம். ஹெலிகாப்டர் வந்து 3 இடத்துல இருந்து ஃபிளை பண்ணுதாங்க. ஒன்னு பாட்டா, இன்னொன்னு சிரிசி, இன்னொன்னு வந்து குப்துகாஸ். இந்த அதுக்கப்புறம் இந்த டைமிங் எப்படிலாம் டைம் கொடுக்குன்னா வெதர் கண்டிஷன் வந்து அங்கே எந்த டயத்துலையும் மாறும். கிளைமேட் சரியில்லைன்னா ஒரு வேளை ஹெலிகாப்டர் பறக்கலைன்னா அவங்கள வெயிட் பண்ணி கொஞ்சம் லேட் ஆக்கி கூட்டிட்டு போவாங்க. கம்ப்ளீட்டா முடியலன்னா கேன்சலேஷன் பண்ணி காசை கூட திருப்பி கொடுத்துருவாங்க. எத்தனை வகையான ஹெலிகாப்டர் பறக்குது அதை பத்தின விவரங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து ரெகுலர் சர்வீஸ், ஆன்லைன்ல நம்ம டிக்கெட் பண்ணிட்டு போறோம் இல்லையா, அவங்களுக்காக கொண்டு போகக்கூடிய ஹெலிகாப்டர். இன்னொன்று வந்து விஐபி சர்வீஸ். விஐபி சர்வீஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து தேராதூன்ல இருந்து ஃபிளை பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து விஐபி கோட்டா லாஸ்ட் டே ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு முன்னாடி. இந்த டிக்கெட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கி உங்களுக்கு 100% கிடைக்கும். ஆனா வந்து இதோட விலை வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. 35,000 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. அதுக்கு தேவையான யார் பண்றா என்ன இது விவரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட பணம் வந்து வசதியா இருக்கு, நீங்க வந்து நார்மல் டிக்கெட் கிடைக்கல, கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தான் போகணும்னா நீங்க இந்த விஐபி கோட்டாவை யூஸ் பண்ணலாம். புக்கிங் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா நீங்க 3 இடத்துல இருந்து பண்றதுக்கு நீங்க வந்து என்னைக்கு ஓபன் பண்றாங்களோ அன்னைக்கு அவங்க வெப்சைட்ல போயிட்டு நீங்க டிக்கெட் புக் பண்ணலாம். டிக்கெட் வந்து புக் பண்றது 2 விதமா இருக்கு. ஒன்னு வந்து சேம் டே, அன்னைக்கு காலையிலேயே போயிட்டு சாயங்காலம் திருப்பி வர்றதுக்கு. அந்த டிக்கெட்டோட டைமிங் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 to 12 மணி. அன்னைக்கு நைட் ஸ்டே பண்ணிட்டு வர்றது என்ன டைமிங்னு பாத்தீங்கன்னா 12 to 3 மணி வரை ஃபிளை ஆகக்கூடிய ஃபிளைட்ல டைம் ஷெட்யூல், அதாவது டைம் ஸ்லாட்னு போட்டிருப்பாங்க. அந்த 12 மணிக்கு அப்புறம் 3 மணிக்குள்ள இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நைட் அங்க ஸ்டே பண்ணிட்டு நம்ம சிவபெருமான நல்ல தரிசனம் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையிலே கிளம்பி வரணும். புக்கிங் வந்து என்னைக்கு இப்போ ஓப்பன் பண்றாங்களோ அன்னைக்கே நீங்க எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு ரெடியா இருக்கணும். புக்கிங் ஓப்பன் ஆனோடனே கொஞ்ச நேரம் அந்த சர்வர் வந்து ரொம்ப பிஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். ஃபேர் டீடைல்ஸ், பிரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சிறுசி, பாட்டா 2 இடத்துல இருந்து போறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு போறதுக்கும் வரதுக்கும் டிக்கெட் வந்து 5,500, 5,500 ரூபா. அதே மாதிரி இந்த குத்துக்காசில இருந்து போறவங்களுக்கு வந்து 7,750 ரூபா. ஏன் காரணம் ஏன் கேட்டீங்கன்னா இந்த குத்துக்காசிக்கும் பாட்டா அப்படிங்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் வந்து தூரத்துல இருந்து ஃபிளை பண்றதுனால அதுக்கு ஒரு 2,500 ரூபா எக்ஸ்ட்ரா வேலை. ஆமா, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க ரெடியா வச்சிருக்கீங்கன்னாக்கி ஆதார் கார்டோட காப்பி வச்சிருக்கணும். நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தீங்கன்னா அதோட பாஸ்போர்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க அந்த யாத்ரா பாஸ் ஒன்று கிரியேட் பண்றோம் இல்லையா, அந்த பாஸ் வந்து ரொம்ப முக்கியம். அந்த யாத்ரா பாஸ் இல்லைன்னா நம்ம ஹெலிகாப்டர்ல பிளே பண்ண விட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் லக்கேஜ் வந்து ரொம்ப கம்மியாக கொண்டு போகணும். ஒரே ஒரு தோளில் போடுற ஒரே ஒரு பை மட்டும் வச்சுக்காங்க. ரெயின் கோட் உள்ள வச்சுக்காங்க. அந்த பை மட்டும் கொண்டு போங்க. கிட்டத்தட்ட ஒரு 7.5 கிலோ 7.5 10 கிலோ வரை அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெதர் கண்டிஷன் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். எந்த நேரம் இருந்தாலும் அங்கே உள்ள சீதோஷ்ண நிலை வந்து மாறும். திடீர்னு மழை வரும், மேகமூட்டம் வரும். அதனால சில டயத்தில் உங்கள் ஹெலிகாப்டர் வந்து டிலே ஆகும், சில டயத்தில் கேன்சல் ஆகும், சில டயத்தில் அடுத்த நாள் காலையில் கூட கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுக்கப்புறம் செக்இன் ப்ரொசீஜர் எப்படி அந்த இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து காலையில் ஒரு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு டைம் தந்துடுவாங்க. உங்களோட டைம் ஷெட்யூல் 7 மணிக்குன்னா நம்ம அதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே வெயிட் பண்ணணும். அவங்க நம்மளோட போர்டிங் பாஸ் பண்ணிட்டு அவங்க நம்மளை கூப்பிட்டு போவாங்க. செக்இன் பண்ணுறது 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டீங்கன்னா நல்லது. நார்மல் ஒரு ஆளோட வெயிட் வந்து அவங்க அலோவ் பண்ணுறது 75 கிலோ. 75 கிலோக்கு மேலே இருந்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 150 ரூபாய்க்கு தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போதான் நம்ம முக்கியமான இதில் வந்திருக்கிறோம். கேதார்நாத் டிக்கெட் வந்து புக்கிங் வந்து 100% நம்ம புக் பண்ணி எப்படி எடுக்கலாங்கிற டிப்ஸும் ட்ரிக்ஸும் தான் இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம செலக்ட் பண்ணும்போது என்னைக்கு ஓப்பன் பண்றாங்களோ அன்னைக்கு வந்து நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய ஹெலிகாப்டர் வந்து எங்கிருந்து செலக்ட் பண்ணணும்னா குத்துகாசியில் உள்ள ஹெலிகாப்டரை நீங்க செலக்ட் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே நார்மலா சிரிசி பாட்டா அந்த 2 இடத்துல தான் அவங்களோட பிஸியா இருப்பாங்க. அந்த டயத்துல குத்துகாசில இருந்து போகக்கூடிய ஹெலிகாப்டரோட சீட் வந்து காலியா கிடக்கும். அதனால நீங்க குத்துகாசில இருந்து செலக்ட் பண்ணுங்க. 2வது வந்து நீங்க அன்னைக்கே போயிட்டு திரும்பி வரணும்னு சொல்லியாச்சுன்னா 12 மணிக்குள்ள உள்ள டைம் ஸ்லாட்டை கிளிக் பண்ணுங்க. இல்லை அப்படின்னாக்கி 1 மணில இருந்து 3 மணிக்கு போகக்கூடிய டைம் ஸ்லாட்ல கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு 100% டிக்கெட் கிடைக்கும். இதுதான் இதோட முக்கியமான டிப்ஸ். டிப்ஸ் என்ன? ஒன்னு வந்து குப்துகாசியில் உள்ள ஹெலிகாப்டர் செலக்ட் பண்ணுங்க. மத்தியானம் 1 மணில இருந்து 3 மணிக்குள்ள போகக்கூடிய ஹெலிகாப்டர்ல கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கும். நீங்க தங்கதுக்கு இஷ்டப்படலை, அன்னைக்கு சேம் டே திரும்பி வரணும்னா காலையில 6ல இருந்து 12 மணிக்கு போடுங்க. உங்களுக்கு டிக்கெட் ரொம்ப ஈஸியா கிடைக்கும். ஆதார் கார்டோட காப்பியை டிஜிட்டல் ஃபார்மேட்ல எடுத்து வச்சுக்காங்க. ஒரு டிஜிட்டல் போட்டோவும் வச்சுக்காங்க. இது எல்லாமே ஒரு 50-60 கிலோபைட்ஸோட கம்மியா இருக்கணும் வெயிட். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் 100% கிடைக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.